அளவுக்கு நீ போவேன்னு நான் நினைக்கவே இல்லை. சில பேரை பார்த்துருங்க, நாள் முழுக்க குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடப்பானுங்க. அவங்க பொண்டாட்டியோ இல்லை சொந்தக்காரங்களோ இந்த மாதிரி மருந்தை கொடுத்து குடியை நிப்பாட்ட பார்ப்பாங்க. அந்த மாதிரி என்னையும் நீ முழு குடிகாரனை மாத்திட்டல்ல. நான் ஒன்றும் மாறலைங்க. நீங்க அப்படி மாறிடுவீங்களோன்ற பயத்துல தான் நான் அப்படியெல்லாம் செஞ்சேன். எனக்கு வேற என்ன செய்யறதுனே தெரியல. உங்க குடியால இப்ப வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தானே பிரச்சனை. நான் தான் குடிக்கவே இல்லைன்னு சொல்றேன்ல, அதையும் நம்ப மாட்டேற. என்ன எதை வச்சு நம்ப சொல்றீங்க? குடிக்காத ஆளுங்க இத சொன்னா நம்பலாம். இதெல்லாம் உங்களுக்கு புதுசு இல்லையே. இந்த குடியை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி நானும் எவ்வளவோ தடவை சொல்லிட்டேன். அதை மறக்கணும்னா நான் நிறைய விஷயத்த மறக்க வேண்டியிருக்கும். குடிக்கிற ஆளுங்க எல்லாரும் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணத்தை வச்சிருப்பாங்க. நீங்களும் அப்படிதான் ஒரு கதையை சொல்ல போறீங்களா? நான் எந்த காரணமும் சொல்லல. ஆனா அன்னைக்கு நான் குடிக்கல, அதான் நிஜம். ஆனா நீ நம்ப போறதில்ல. உன்னை சொல்லி ஒண்ணும் இல்லை, நம்ம ஒரே அப்படிதானே. ஒரு மனுஷனை எந்த பிம்பத்துல பார்த்து பழகுறோமோ அவன் அதுவா மட்டும்தான் கடைசி வரைக்கும் இருப்பான்னு முடிவே பண்ணிடுவானு. குடிக்கிற பழக்கம் இருக்கவன் லேசா கால் தடிக்க விழுந்தா கூட போதையில தடிக்க விழுந்ததான் சொல்லுவாங்க. அதுக்கு தான் ஒரு பழமொழி ஒன்று இருக்குல்ல, பனை மரத்துக்கு கீழே நின்று பாலை குடிச்சாலும் கல்லு தானே. என் நிலமே அப்படிதான் இருக்கு. நான் இவ்வளவு சொல்றேன், அப்ப கூட என்ன நம்ப மாட்டேன்ல. எனக்கு எதை நம்புறது எதை நம்ப கூடாதுன்னு எதுவுமே தெரியல. குடிக்கல மீனா, இந்த வேலை நேரத்துல எப்பவுமே குடிச்சது இல்ல. அது எல்லாத்தையும் கூட விடு. நீ எனக்காக வாங்கி கொடுத்த வண்டி, அதை எப்படி நைட்டு முழுக்க கஷ்டப்பட்டு எனக்காக நீ வாங்கி கொடுத்தேன்னு எனக்கு தெரியும். அந்த வண்டியை நான் குடிச்சிட்டு ஓட்டுவேனா? மீனா, நான் குடிக்கல.